Hi friends, இந்த வீடியோவில் ஏற்காடு பார்ட் 2 vlog பார்க்க போகிறோம். நாங்கள் லஞ்சுக்கு வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கை வாக் இருந்தது. பாருங்கள், நம்ம உட்காந்து சாப்பிட்டுட்டே அந்த ஸ்கை சைக்கிளிங் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஸ்கை வாக்கில் வந்து ஸ்கை சைக்கிளிங்கு, ஜிப் லைனு, அப்புறம் பஞ்சி ஜம்பிங் எல்லாமே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அதுக்கு போல, ஏன்னா லக்ஷன்லாம் குட்டியாக தானே இருக்கான், அதெல்லாம் நாட் அலோடு பயப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பீக்கு பார்க் வந்துட்டோம். என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு வந்து 300, அப்புறம் கிட்ஸுக்கு வந்து 200. உள்ளார என்ட்ரானவுடனே இங்கே ஒரு புத்தா ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு சின்ன ஃபவுண்டைன் செட்டப் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து தண்ணி ஸ்ப்ரே ஆகிட்டு இருந்தது. அதை பார்த்து எங்கள் குட்டி பாப்பா கொஞ்சம் அழுதுட்டா. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னா லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிஸ்லாம் வளர்த்திட்டு இருக்காங்க. அந்த நாய்க்குட்டிஸ்க்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணலாம். அதுக்கு வந்து தனியாக நம்ம டிக்கெட் வாங்கிட்டு போகணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து லாஸ்ட்டாக போகும்போது வந்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளார பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்க போயிட்டோம். சவுண்ட் வித்தியாசமா எப்படி இருக்கு பாரு. அது மண்டையில ரைட் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ் வித்தியாசமாக இருக்கிற கோழி வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. பேர்ட்ஸுக்குமே பேர் மேலே போட்டிருந்தாங்க. பட் அதெல்லாம் நம்ம என்ன படித்து ஞாபகம் வச்சுருப்பா போகிறோம். ஸோ அப்படியே ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து கிங்காங் மாதிரி அந்த காஸ்டியூம் போட்டிருந்தாங்க. எங்கள் பாப்பா கத்துன்னு கத்திட்டா. ஸோ லக்ஷன் தான் வந்து கொஞ்சம் ஆசைப்பட்டான் அவங்கக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படி சொல்லிட்டு. ஸோ அவனுக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அந்த சைடு நம்ம பேர்ட்ஸ் எல்லாம் இருந்ததில்ல அதை பார்க்க போயிட்டோம். உள்ளார் வந்து ஹார்ஸு, அப்புறம் குட்டி குழந்தைங்களாம் ஓட்டுற மாதிரி இந்த கார்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் வந்து எல்லாத்துக்குமே நம்ம இண்டிவிஜுவலாக பே பண்ணி தான் போகிற மாதிரி இருந்தது. வெளியில் என்ட்ரி ஃபீ இல்லாமல் தனியாக இதுக்கு எல்லாமே நம்ம ஃபீ பே பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த போனி அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்படியே அதோட அழகெல்லாம் ரசிச்சுட்டு நம்ம ரைட் சைடாக வந்தோம்னா இங்கே தான் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கையிலேயே ஃபீட் பண்ணுற மாதிரி இடம் இருக்குது. நம்ம வெளியில் என்ட்ரியில் வாங்கின டிக்கெட் வந்து இங்கே காமிச்சோம்னா தான் உள்ளார அலோவ் பண்ணுறாங்க. இங்கே ஒரு செக்யூரிட்டி செக் இருக்குது. அப்புறம் அந்த கேட்டுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கீழே வந்து ஃபுல்லாக மெடிசனாக சானிடைசர் மாதிரி போட்டுச்சிருக்காங்க. அதை நம்ம மிதிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. உள்ளார வந்து கொஞ்சம் பேர்த்த தான் விட்டாங்க. ஏன்னா ஒட்டுக்கா நிறைய கும்பல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர்த்த தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அவங்களே வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸு அந்த மாதிரி கையில் கொடுக்குறாங்க. நம்ம அதை கொஞ்சம் நேரம் காமிச்சிட்டே இருந்தோம்னா ஏதாவது ஒரு பேர்ட்ஸ் வந்து நம்ம கையில் உட்காந்து சாப்பிடும். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் இருக்குது. சரி, கீழே டவுனுக்குள்ளே தான் இந்த வேகுதேன்னு நம்ம ஏற்காடுக்காவது போயிட்டு வருவோம், லைட்டாக ஒரு சில்னஸாவது ஃபீல் பண்ணிட்டு வருவோம் வேணுமேன்னு போனால் அப்பா சாமி வெயில் அப்படியே மண்டையை பொழந்துருச்சு. எங்களுக்கு தானே பார்த்தா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஆள் வேறு நல்லா மூழ்கி குளிச்சுட்டு இருந்தான். அங்கங்கே கொஞ்சம் பேர்ட்ஸ்லாம் உட்காந்துருந்தது. இங்கே பாருங்கள் ஒருத்தி எப்படி பார்த்துட்டு இருக்குதுன்னு. ஹே யூ கம் அவுட்.
அப்படியே நேச்சராக இருக்க மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த மரம் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இதில் பேர்ட்ஸ்லாம் அங்கங்கே உட்காந்துருக்க மாதிரி அழகாக தான் இருந்தது. அப்புறம் அங்கே பாருங்கள், ஃபுல்லாக நிறையா கூண்டு இருக்குது. யார் வேணாலும் எங்கே வேணால் போய் படுத்து உருளுங்கடாங்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் ரொம்ப நேரமாக கை வச்சுட்டே இருந்தோம் தெரியுமா. அதுக்கப்புறம் தான் ஒரு குட்டி வந்து உட்காந்தது நம்ம கையில். அதுக்கப்புறம் என் தம்பிக்கிட்ட போயிடுச்சு. லக்ஷன்ட்ட எந்த பேர்டுமே வரவே இல்லை. அவன் அழுன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டான் கொஞ்சம் நேரத்தில். எங்கள் பாப்பாவுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. என்னடா பண்ணுறீங்க எல்லாரும் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருந்தா. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் முடிச்சுட்டு நம்ம வந்து பக்கத்து சைட் போயிட்டோம். இங்கே வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்தது. கொஞ்சம் ஃபாரின் வெரைட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் வந்தது. அப்புறம் இது பார்த்திங்களா, ரொம்ப அழகாக அதுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தது. இது காக்கா மாதிரி இருக்குது, ஆனால் காக்கா இல்லை, அதுவும் ஒரு வெரைட்டி ஆஃப் பச்சீஸ் தான். அப்புறமேட்டுக்கு அப்படியே கொஞ்சம் தூரம், இது வந்து கீழே இருக்குது இந்த எல்லாமே. இன்னும் கொஞ்சம் படிக்கட்டுலாம் வச்சுருக்காங்க. அந்த சைடு மேலே நம்ம போயிட்டோம்னா அந்த சைடு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி வெரைட்டிஸ், காடையிலேயே கொஞ்சம் வித்தியாசமாலாம் இருந்தது. இது பாருங்கள், இது வந்து நம்ம டிவிக்கே ஃபேன் ஆட்டிருக்கு. இதோட பாடியே கலரே பார்த்திங்கன்னா அந்த எல்லோ ரெட்டாக தான் இருந்தது, செமையாக இருந்தது. இவர் கூட கொஞ்சம் நேரம் நாங்கள் கடலில் போட்டுட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டோம். அந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம கூப்பிட்றத இது எப்படி கவனிக்குது பாருங்களேன். பா, எப்படி யோசிச்சு எப்படி தலையை டெங்கு டங்குன்னு திருப்பி பார்க்குது. ஹேய், சரி, ஓகே, பாய். மீன் வந்து ரொம்ப நிறையாலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு பேருக்காக ஒரு 4-5 தொட்டி தான் வச்சுருந்தாங்க. ஓகே. இந்த ஆட்டுக்குட்டிக்கும் இந்த கேமலுக்கும் அவங்களே வெளியே கிராஸு, அப்புறம் ஆட்டுக்குட்டிக்கு வந்து கீரை கட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. அது கொடுத்தாங்க. அதை நம்ம வந்து கொடுத்தோம்னா அது அழகாக நம்ம கையிலேருந்து வாங்கி லக்குன்னு சாப்பிட்றது. அது பக்கத்தில் நின்று பாப்பா தங்கம்னு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து ஸ்னேக்ஸ்லாம் இருந்தது. அங்கேயும் நாங்கள் போயிட்டு கழுத்தில் போட்டு வீடியோலாம் எடுத்துட்டோம். அது வந்து நான் ஷார்ட்ஸுக்கு எடுத்துக்கிட்டேன் அந்த வீடியோ, அதனால் இந்த லாங் வீடியோவில் அதை அப்லோட் பண்ணல. அப்புறம் இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனோன்னா இது நாய்க்குட்டி இருக்குல்ல, அது வித்தியாசமான அந்த ஃபாரின் ப்ரீடெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு நம்ம ஃபீட் பண்ணணுன்னா டிக்கெட் வாங்கணும் தனியாக. ஒரு டிக்கெட் 100 ருபீஸு. அதில் 2 பேர்த்து வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு நாய்க்குட்டிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ என்னோடய தம்பிக்கும் என் பையனுக்கு தான் நாய்க்குட்டின்னு அவங்க 2 பேருமே போயிட்டாங்க. உள்ளார போய் கொஞ்சம் நேரம் அதுங்களுக்கு சாப்பாடு அளித்து விட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து ஏற்காடோட சிறுவர் பூங்கா இருந்தது. இந்த போட் ஹவுஸ், அந்த போட் ஹவுஸ் தாண்டி நம்ம பூங்கா இருக்குது. அங்கே போனோன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறையா இருக்குது. இவனுக்கு மேலே அந்த கயிறுலாம் கட்டிலாம் விளையாடுறாங்க இல்லையா, மேலே ஏறுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் இருந்தது. அங்கே போய் அவன் விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் எங்கள் பாப்பா ஊஞ்சி விளையாடிட்டு இருந்தா. நம்மளால் முடியாத சாமி காலையிலேருந்து சுற்றுனதுன்னு நான் ஒரு ஓரமாக படுத்து தூங்கிட்டேன். அவ்வளோதான், எங்களோட ஏற்காடு வ்ளாக் முடிஞ்சது. பாய்.